ஹலோ கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம்னா எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவிங். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த கார் கேமில் இது பண்ண போகிறோம். அதாவது என்னது பேர் என்ன? ஸ்டன்ஸ் பண்ணப்படும். அதில் நம்ம அந்த ஸ்டன்ஸ் பண்ணி காசு பண்ண போகிறோம். சொல்லுவாங்க கேம் விஐபி வாய்ஸ் வந்துச்சு. சரி வாங்க ட்ரைவ் பண்ணி என்னடா இது ஆடு வேற வருது. இன்னொரு கார் வாங்கலாம். செம்ம ஸ்பீடாக போகுது. சூப்பர். இந்த கார் கேமில் அங்கே ஏர்போர்ட் போகிறேன். அங்கே நிறைய ஸ்டண்ட் இருக்கு. அவன் ஃபஸ்ட்டு கார் சொல்ல கார் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. இந்த கார் சரி பண்ணுறதுக்கு இது கேட்டால் போகணும். ரிவார்டு வந்துடுச்சு கைஸ். இது வேற ஆட் அடிக்கடி வருது, என்ன பண்ணுறது? அதே நான் இன்னொரு விஷயம் சொல்லலாம் வந்துட்டேன் கைஸ். இது ஆஃப்லைன் கேம்னா நீங்கள் நெட்டுலாம் விளையாடினா லோடிங் ஜோனா என்ன ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டுமா? ஓகே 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 ரிவார்டு வாங்கிக்கலாம். செகண்ட் லெவல் அப். கண்டினியூ இந்த ஆடு அவன் தான் கண்டுபிடிச்சாங்க கைஸ். ஆடுலாம் நான் வெறுக்கிறேன் கைஸ். கைஸ் மறக்காமல் இந்த கேம் விளையாடுங்க கைஸ். நல்லா சாட்டிஸ்ஃபைங்காக ஜாலியாக இருக்கும் கைஸ். இதை பாருங்க கைஸ், கிஃப்ட்டு தான் கூட அடிக்குது பாருங்கள். அந்த பிளெயினை போத்துட்டா பாருங்க கைஸ். ஐயோ பெயின், சாரி கைஸ், பெயின் மட்டும் போக்க முடியும்னு நினச்சேன். ஐயோ கைஸ் காரில் யாருமே காருக்குள்ள 200 கிலோமீட்டர் பார்க்கணுமா? அதுவும் 200 கிலோமீட்டர்
லெவல் 3க்கு வந்துருக்காங்க. எப்படி கால் திருப்பியாச்சு. நெக்ஸ்ட் ஆஃப் ரோட் பண்ணுங்க. என்னது லோடிங் ஜோன் ப்ளீஸ் என்னது இது ஆஃப் ரோடு ஜோன். சரி கைஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் உங்களுக்கு பார்த்து ஆஃப் ரோடிங் காட்டுறேன். ஓகே.